ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சுக்கு மிளகு திப்பிலி போட்டு எப்படி ஒரு மருந்து குழம்பு செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இப்போ இருக்க கொரோனா காலகட்டத்தில் யூஸ்வலாக நமக்கு வரக்கூடிய ஒத்த தலைவலி, தொண்டை கட்டிக்கிறது, சளி பிடிச்சிக்கிறது, இது மாதிரியான பிரச்சனையெல்லாம் வராமல் கொஞ்சம் நம்மளோட இம்யூனிட்டியை பூஸ்டப் பண்ணிக்கணும்னா நம்மளுடைய பாரம்பரியமான நாட்டு மருந்தை வச்சியே ஒரு சிம்பிள் ரெசிபிஸ் செஞ்சுட்டு நமக்கு ஒரு இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். இப்போ இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் இந்த டிஷ்க்குன்றதை பார்க்கலாம் வாங்க. சிகப்பு மிளகாய், இஞ்சி துண்டு கொஞ்சமாக, மிளகு, துவரம்பருப்பு, மல்லி, வெந்தயம், அப்புறம் பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சரிசி 1 ஸ்பூன், புளி, சுக்கு, மிளகு, திப்பலி, வெந்தயம், சீரகம், வெல்லம் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். முதல்ல நாம் மிளகு 1 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அரிசி போட்டிருக்கேன். அரிசி நீங்கள் என்ன அரிசி வேணால் போட்டுக்கலாம். இது வந்து குழம்பு வந்து ஒரு திக்னஸ் கிடைக்கிறதுக்காக தான். 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். வெந்தயம் சும்மா 1 டீஸ்பூன் மட்டும் போட்டுக்காங்க. சுக்கு ஒரு 2 துண்டு தட்டி போட்டிருக்கேன். அதில் எல்லாத்தையும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் போல் திப்பிலி போட்டிருக்கேன். முதல்ல நீங்கள் வந்து இந்த டிஷ் செய்கிறதுக்கு முன்னாடி மருந்து ஜாமான்லாம் கொஞ்சமாக அப்ளை பண்ணிவிட்டு இந்த அளவு கம்மியாக தான் நான் போட்டிருக்கேன். நீங்கள் குழம்பு வச்சு பாருங்கள். ஏன்னா சில பேருக்கு வந்து பாடி ஹீட் ஆகிடும். உங்களுக்கு இந்த காரம் கரெக்டாக இருக்குது, இல்லை இன்னும் கொஞ்சம் நல்ல காரசாரமாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. இப்போ நான் வறுத்து எடுத்து வச்சுருந்த எல்லாத்தையும் ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு இந்த மாதிரி சலிச்சு நைஸாக எடுத்துக்கலாம். ஏன்னா சுக்குல வந்து கொஞ்சம் அந்த நாரெல்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு ஃபைன் பவுடராக நம்ம சலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். குழம்பு வந்து நமக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அதை சலிச்சு இந்த பவுடர் எடுத்துக்கிட்டோம்னா. கடாயை சூடு பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் 2 டேபிள் ஸ்பூன் நான் மல்லி ஃபஸ்ட்டு போட்டிருக்கேன். எண்ணெயில் மல்லி நல்லா ரோஸ்ட் பண்ணிடலாம். அடுத்து 2 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். துவரம்பருப்பையும் இதோட நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போது மிளகு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். மூணு காஞ்ச மிளகாய் இதோட சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சின்ன வெங்காயம் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஒரு கைப்பிடி அளவு அள்ளி போட்டுக்கலாம். பூண்டும் ஒரு 20 பல் நான் எடுத்திருப்பேன். ஒரு 20 பல் அதில் போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி கொடுத்துடலாம். இப்போது ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளி எடுத்து இதோட சேர்த்துக்கிறேன். இந்த சூட்லேயே அதுவும் வதங்கட்டும். புளியும் சேர்த்து நம்ம இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே மிக்சியில் கொடுத்து தண்ணி விட்டு ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இதை நீங்கள் ரொம்ப நேரம் அரைக்கணும். ஏன்னா மல்லி வந்துட்டு நல்லா மழமழன்னு வர அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மருந்து குழம்புக்கு கண்டிப்பாக நல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணணும். நான் ஃபுல்லாகவே நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணி செஞ்சுருக்கேன். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு எண்ணெய் காஞ்சதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் ஜீரகம் போட்டுட்டு இதெல்லாம் நல்லா பொரியட்டும்னு நம்ம இஞ்சி நறுக்கி எடுத்து வச்சுருந்த இஞ்சியை வந்து இதில் போட்டு இஞ்சியை நல்லா வறுத்து விட்டுடலாம். கொஞ்சம் போல் கருவேப்பிலை இதோட ஆட் பண்ணிக்கிறேங்க. கொஞ்சம் போல் பெருங்காயம் இப்போ சேர்த்துக்கலாம். மல்லி துவரம் பருப்பு போட்டு எண்ணெயில் வறுத்து எடுத்து வச்சுருந்த அந்த கலவையை
நல்லா மிக்சியில் கொடுத்து ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஆயிலே விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த எல்லா பேஸ்ட்டையும் இதோட சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு லைட்டாக ஆயிலில் மிக்ஸ் பண்ணிவிட்டு மிச்சம் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் வந்து அந்த மிக்சியிலே தண்ணீர் விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை இதில் சேர்த்து இதை நல்லா நம்ம கொதிக்க விட்டுடலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் இதோட சேர்த்துக்கலாம். இப்போது உப்பு தேவையான அளவு நீங்கள் டேஸ்ட் பண்ணிவிட்டு உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்றபடி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்காங்க. இப்போது நம்ம சுக்கு மிளகு திப்பிலி ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைச்சி சலித்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பொடி வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன்ஸ் நான் இப்போ ஆட் பண்ணி அதையும் இந்த இன்க்ரீடியன்ஸோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு வந்து நம்ம திறந்து பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சாச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு. இப்போ நான் கொஞ்சம் போல் வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் மூடி போட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும்னு வந்து நம்ம திறந்து பார்க்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சுவையான சுக்கு மிளகு திப்பிலி குழம்பு தயாராகிடுச்சு. ரொம்ப ஆரோக்கியமான இந்த குழம்ப இந்த டைமில் கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது நம்ம ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டாக் வச்சுக்கலாம். இது ரைஸ்க்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசைக்கு கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஃபைனலாக கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுட்டு 10 மிளகு போட்டுக்காங்க, 4 கருவேப்பிலை போட்டுட்டு கொஞ்சமாக பெருங்காய பொடி போட்டுட்டு நம்ம குழம்புல தாளிச்சு கொட்டிடலாம். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. Thanks for watching, friends.